இந்த ஆர்டிஓ ரூபாய்க்கு பயங்கர ஸ்ட்ரிக்ட். என்கிட்ட இருந்து ஒரு பையன் தவிக்க முடியாது. எல்லா டாக்குமெண்ட் வச்சிருக்கியா? போ எடுத்த காலி பண்ண கூட்டம் விட்டாத. ஏய் வாடா, நீ என்ன எல்லா டாக்குமெண்ட் வச்சிருக்கியா? இன்சூரன்ஸ் எப்சி எல்லாமே எடுதா? என்ன ஓவர்லோட் ஏற்றிடுவ? இதுக்கு ஒரு ஃபைன் போட்டாதான் நீ சரி போட்டு வருவ. போ போ போ. என்ன இன்னைக்கு ஒரு பையன் சேர்க்க மாட்டான்? இன்னைக்கு எல்லாமே கரெக்டா வச்சிருந்தானுங்கன்னா நம்ம பொழப்ப எப்படி ஓடும்? எவனா ஒரு நான் நம்மளுக்கு சேர்க்காம போயிருவாங்க. டேய் அடுத்தவன்டா, ஏய் வாடா, உங்ககிட்ட என்ன எல்லாமே எடுதா? என்னது எல்லாமே எடுதா? நாடா நீங்க? சரி கிளம்பு கிளம்பு கிளம்பு. அடுத்தவனா பாப்போம்.